வணக்கம். சஞ்சய் வானிலை இருக்கை. முதலில் நம்முடைய வானிலை இருக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 19/12/2020 சனிக்கிழமை காலை 4:30 மணிக்கு வானிலை அறிக்கை ஆடியோவாக நான் பதிவு செய்கிறேன். இன்றைக்கான வானிலை அறிக்கை மற்றும் இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்திற்கு வானிலை அமைப்பு எப்படி இருக்கலாம் மற்றும் விவசாயிகளுக்கான முன்னறிவிப்புகள். முதலில் இன்றைக்கான வானிலை அறிக்கையை பார்க்கலாம். தற்போதுள்ள வானிலை அமைப்பின்படி தற்போதுள்ள வானிலை அமைப்பு மத்திய தென்கிழக்கு வங்கக்கடல் அந்தமானை ஒட்டியுள்ள பகுதியில் காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து ஒரே இடத்தில் நீடித்து வருகிறது. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் அது மேற்கு நோக்கி மெல்ல படிப்படியாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் இந்த சுற்றுமலை 15ஆம் தேதி தொடங்கி தற்போது 19ஆம் தேதி வரை 4 நாட்களாக இந்த சுற்றுமலையில் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியில் மிக சிறப்பான மழை பதிவாகியிருக்கிறது. ஒவ்வொரு சுற்றிலும் ஒவ்வொரு பகுதியில் நல்ல மழை பதிவாகியிருக்கிறது. புரேவி புயலப்போ டெல்டா வட மாவட்டம் நல்ல மழை பதிவானது. அதே நேரத்தில் நிவரப்போ வட மாவட்டம் வட உள் மாவட்டங்கள் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகி வெள்ளப்பெருக்கே பெரும்பாலான பகுதியில் திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் மாவட்டம் இங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தியது. இந்த சுற்றுமலையில் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதியில் நல்ல மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் வரக்கூடிய இது பார்த்திங்கன்னா நம்முடைய டிசம்பர் 3வது வாரத்துக்கு பின்பகுதியில் பார்த்திங்கன்னா இனிமேட்டுக்கு லோ லேட்டிடியூட் சிஸ்டமாக தான் இருக்கும். லோ லேட்டிடியூட் சிஸ்டம்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ காற்று சுழற்சியோ பார்த்திங்கன்னா நமக்கு இலங்கை ஒட்டியோ அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதியோ அதிகமாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் தற்போது கடல் வெப்பம் பார்க்க வேண்டுமென்றால் நம்முடைய வங்கக்கடல் பார்த்திங்கன்னா தாழ்வு பகுதிக்கு காற்று சுழற்சி தாழ்வு மண்டலத்துக்கெல்லாம் அதிக வாய்ப்புள்ளது. அடுத்த சுற்றுமலை மிக சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுற்றுமலை கொங்கு மண்டலம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புதிதாக அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாகி அந்த காற்றை கிழக்கிலிருந்து தென்சீன கடல், தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் இங்கிருந்து வரக்கூடிய அந்த ஈஸ்டர்லிஸ் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை பிரித்து தன் வசம் வைத்து கொண்டது. இதனால் அங்கிருந்து வரக்கூடிய அந்த காற்று பலமாக இல்லாமல் வடக்கிலிருந்து வரக்கூடிய அந்த வறண்ட காற்றாக தற்போது வட மாவட்டம் கொங்கு மண்டலம் இந்த பகுதிகளும் வறண்ட காற்றாக தற்போது வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்கே கிழக்கிலிருந்து மலை மேகங்கள் வந்தாலும் அந்த வறண்ட காற்று தமிழகத்திற்கு இந்த கொங்கு மண்டலம் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்காத அமைப்பாகவே தென் மாவட்டங்களுடைய உள்பகுதியில் ஆங்காங்கே மழை பதிவாகிறது. ஆனால் பரவலாக நல்ல மழை சொல்லும்படியான அளவிற்கு மழை இல்லை. அது தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், கொங்கு மண்டலம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாவட்டங்கள் எல்லாம், அதேபோல் தென் மாவட்டம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த உள்பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லும்படியான அளவிற்கு மழை இல்லை, நல்ல மழை இல்லை. இதற்கு காரணம் பார்த்திங்கன்னா அங்கே கிழக்கிலிருந்து மலை மேகங்களை கொண்டு வந்து இலங்கை வரை இலங்கைக்கு நல்ல மழை கொடுத்து அந்த கிளிநொச்சி, இந்த யாழ்ப்பாணம், புத்தளம் பகுதி இங்கெல்லாம் நல்ல மழை கொடுத்து, அதே போல் அந்த ஜஃபானா பகுதி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை கொடுக்கிறது. அந்த இலங்கையை தாண்டுவதற்கு முன்பே பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு காற்று கிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று மலைமேகத்தை கொண்டு வரக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா அந்த இலங்கையை தாண்டுவதற்கு முன்பே பார்த்திங்கன்னா அந்த ராமநாதபுரம் கடலோரம் ஒரு சில இடங்களில் மழை கொடுக்கிறது. நேற்று இரவு கூட பார்த்திங்கன்னா இந்த தொண்டி சுற்றுவட்டார பகுதி, தேவிப்பட்டினம் தினமும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த கிழக்கு காற்று காரணமாக நல்ல மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த ராமநாதபுரம் மாவட்டம், தேவிப்பட்டினம், அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர், கீழக்கரை, சாயல்குடி பகுதி, அந்த உப்புத்தண்ணி தீவு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, விளாத்திக்குளம் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள், இந்த வைப்பாறு பகுதி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விட்டு மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம், கோடியக்கரை, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டத்துடைய திருக்காட்டுப்பள்ளி, பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம், நன்னிலம், தலைஞாயிறு, திருத்துறைப்பூண்டி, குடவாசல் பகுதி, காரைக்கால், நாகப்பட்டினம், சீர்காழி, சிதம்பரம், பூம்புகார் இந்த சுற்றுவட்டார பகுதி, கடலூர் மாவட்டம் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் விட்டு மழை பெய்து கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கும் விவசாயிகள் நமக்கு தொலைபேசியில் அழைத்து மழை இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். விதைக்கலாம். நீங்கள் உங்களுடைய விதைப்பு பணியை தொடங்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம்
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகள் தங்களுடைய விதைப்பு பணியை தொடங்கலாம். அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, இந்த திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களில் மழை இனி வர இந்த சுற்றுமழை நிறைவுற்றது. மீண்டும் அடுத்த சுற்றுமழை எப்போது நல்ல மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள் எல்லாம். அதே போல் அதை ஒட்டி உள்ள இந்த உள்பகுதி நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அடுத்த சுற்றுமழை 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை அடுத்த சுற்றுமழை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த கொங்கு மண்டல பகுதிக்கு படிப்படியாக மழை குறையும். மழை வட மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் மழை எதிர்பார்க்க முடியாது என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் குளிர் மூடுபனி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முதல் 21, 22, 23 ஆகிய தேதிகளில் கடும் மூடுபனி நிலவும். தமிழகத்துடைய பெரும்பாலான பகுதியில் கடும் மூடுபனி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொங்கு மண்டலம், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த நீலகிரி பகுதி, தேனி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, அந்த கொடைக்கானல் பகுதி, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடும் மூடுபனி நிலவ வாய்ப்புள்ளது அதிகமாக. அதே நேரத்தில் மழை படிப்படியாக குறையும். இந்த சுற்றுமழை டெல்டா மற்றும் அதை சுற்றியுள்ள விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான மழை கொடுத்தது. கொங்கு மண்டலம், தென் மாவட்டத்தையும் இந்த சுற்றுமழை மீண்டும் ஒதுக்கியது. அடுத்த சுற்றுமழையாவது நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம், கொங்கு மண்டல பகுதி, தென் உள் மாவட்டம் பகுதியிலெல்லாம் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லை. இயற்கை மாற்றத்துக்குட்பட்டது. ஏனென்றால் நாம் எதிர்பார்த்த அந்த காற்று சுழற்சி லட்சத்தீவு, மாலத்தீவு அருகே இருந்து தீவிரமடைந்திருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா பலமாக அந்த கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழகம் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புதிய காற்று சுழற்சி அந்தமான் அருகே உருவாகி அந்த கிழக்கு காற்றை ஈரப்பதமிக்க வரக்கூடிய அந்த கிழக்கு காற்றை பிரித்து வைத்திருக்கின்றது. இதனாலே தமிழகத்தில் மழை வந்து குறைந்திருக்கிறது. படிப்படியாக மழை குறைய இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் மழை படிப்படியாக மழை குறையும். 20ஆம் தேதிக்கு பிறகு முற்றிலும் குறையும். இன்று நாளை மழை இருக்கும். டெல்டா மாவட்டம் திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் பகுதி நேற்று முதலே நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் மழை தொடரும். விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். திடீரென்று மழை வரும், திடீரென்று பெய்யும். அப்படி தான் இருக்கும் டெல்டா மாவட்டங்கள். மற்றும் திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். குறிப்பாக நேற்று கூட திருச்சியோட விமான நிலையம், அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் மழை பெய்திருக்கிறது ஒரு சில இடங்கள் ஆங்காங்கே. அதேபோல் புதுக்கோட்டையோட கடலோர பகுதி மற்றும் தஞ்சாவூர் கடலோரம், பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், புதுக்கோட்டை கடலோரம், மீமீசல், ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், ஆவடையார் கோயிலை ஒட்டியுள்ள அந்த பகுதி, அதேபோல் சிவகங்கை மாவட்டத்திலே அந்த தேவக்கோட்டை பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடை, தொண்டி, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம் மாவட்டம் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து மழை மேகங்கள் குவிந்து கொண்டே இருக்கிறது. விட்டு விட்டு மழையாக ராமநாதபுரம் மாவட்டம் பெரும்பாலான பகுதியில் நல்ல மழை பதிவாகி கொண்டு இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே இந்த சுற்றுமலையில் ராமநாதபுரம் மாவட்டமும் நல்ல மழை பெய்திருக்கிறது. தொடக்கத்திலே தொண்டியில் 100 மில்லிமீட்டர் என்ற அளவில் மழை பெய்திருக்கிறது. 16ஆம் தேதி தொண்டி இதன் சுற்றுவட்டார பகுதியிலெல்லாம். இனி வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி இருக்கலாம்? தற்போது ஒரு பிலிப்பைன்ஸை ஒட்டி ஒரு பகுதியில் மத்திய பிலிப்பைன்ஸ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மண்டலம், அது அடுத்து வரும் 48 மணி நேரங்களில் ஒரு புயலாக மாறி பிலிப்பைன்ஸ் கரை கடந்து அது ஒரு புயலாக மாறும். பிலிப்பைன்ஸோட அந்த ஒரு சின்ன முனை மாதிரி இருக்கும் மத்திய பகுதியில், அதை கரை கடந்து பின்னர் தான் அது புயலாக மாறி அது 25 வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா நம்முடைய தாய்லாந்து வளைகுடா வழியாக அது செயலிழந்து அந்தமான் அருகே வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதற்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா பலமாக ஈர்த்து அது வந்து செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு காற்று சுழற்சியாகவோ அந்த மத்திய அந்தமான் போர்ட் பிளேட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கிருந்து அது வரும் பட்சத்தில் தமிழகத்தை நோக்கி வருமா, புயலாக மாறுமா என விண்டியில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. விண்டி மாடல் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. ஏனென்றால் 2 நாட்களுக்கு முன்பு அது ஒரு புயலாக தமிழகத்தை நோக்கி வருவது போல் காமித்தார்கள். தற்போது அது ஒரு காற்று சுழற்சியாக வருவது போல் காமிக்கிறார்கள். இது போன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம். சிலர் வந்து சொல்லுவாங்க புயலாக வரும் அப்படிம்பாங்க. இன்னும் நாட்கள் நெருங்கட்டும், உறுதிப்படுத்தலாம், துல்லியமாக அறிவிக்க வேண்டும். ஏதோ வந்தோம், வானிலை அறிக்கை சொன்னோம், கடமைக்கு சொன்னோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. வானிலை என்பது வந்து பார்த்திங்கன்னா
மாறுதலுக்குட்பட்டது. நாம் எதிர்பார்த்த அந்த கொங்கு மண்டலம் இங்கெல்லாம் நல்ல மழை எதிர்பார்த்தோம். ஏனென்றால் ஒரு சிறிய தடை அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாகியது. இதனால் அந்த காற்றில் தடை ஏற்பட்டது. தினம் தினம் வானிலை ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கும். இயற்கை மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஒரு இடத்தில் வெப்பம் குறைவாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு, வெப்பத்தை நிரப்புவதற்கு இயற்கை சமன் செய்யும். இதுதான் இயற்கை. நாம் நினைத்த இயற்கை நாம் 100% கணிக்க முடியாது. இப்படிப்பட்ட மாறுதலுக்கு உட்பட்டதை மாற்றி மாற்றி வானிலை அறிக்கையில் கூறினால் அது மக்கள் விவசாயிகளிடையே மிகவும் குழப்பத்தை ஏற்படுத்தும். இதனால் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். விவசாயிகளுக்கான அறிவிப்புகள் படிப்படியாக வட மாவட்டம், வட உள் மாவட்டங்களில் மழை குறையும் என்பதால் திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட விவசாயிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகள் அறுவடை பணியை தொடங்கலாம். கடந்த வரும் 5 நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவும் வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களில். அதேபோல் ஈரோடு, நீலகிரி இந்த பகுதியிலெல்லாம் வறண்ட வானிலை நிலவும். டெல்டா மாவட்டங்களில் 20ஆம் தேதிக்கு பிறகுதான் மழை குறையும் என்பதால் அதன் வரை உங்களுடைய பணியை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உரமிடுதலோ அதேபோல் அந்த மருந்து தெளித்தல் இது போன்ற பணியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். வட மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகள் உங்களுடைய அந்த மருந்து தெளித்தல், உரமிடுதல் இது போன்ற பணியை நீங்கள் மேற்கொள்ளலாம். திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள், களம்பூர், போலூர் வட்டம் இந்த சுற்றுவட்டார விவசாயிகள் தங்களுடைய பணியை தொடங்கலாம். அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய இந்த நெகமம், செஞ்சேரி மலை, பெதப்பம்பட்டி, திருப்பூர் மாவட்டம் பெரும்பாலான பகுதியில் விவசாயிகள் சோளம் அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. உங்களுக்கு எந்தவித பாதிக்கும் மழை இருக்காது என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எந்தவித மழையும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் திருப்பூர் மாவட்டம் அந்த காங்கேயம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லேசான மிதமான மழை பெய்திருக்கிறது. ஆனால் கொங்கு மண்டலத்திற்கு இந்த சுற்றுமழை சொல்லும்படியான அளவிற்கு பெரும்பாலான பகுதியில் மழை இல்லை. நாம் எதிர்பார்க்கப்பட்ட அந்த மழை இல்லை. அடுத்த சுற்றுமழை நல்ல மழையாக எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்ட விவசாயிகள், திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் உங்களுடைய சோளத்தை எந்தவித பாதிப்பும் இருக்காது. மழை பாதிப்போ இதுவும் இருக்காது. இன்னும் நாட்கள் இருக்கிறது மழைக்கெல்லாம், நல்ல மழைக்கு. இதனால் நீங்கள் எந்தவித கவலையும் வேண்டாம். திருப்பூர் மாவட்ட சோள விவசாயிகள், கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி நெகமம், பெரிய நெகமம், செஞ்சேரி மலை, பெதப்பம்பட்டி இந்த சுற்றுவட்ட பகுதியில் இருக்கும் சோள விவசாயிகள் எந்தவித கவலையும் வேண்டாம். அதேபோல் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகள் குறிப்பாக நேற்று பார்த்திங்கன்னா அந்த பாபநாசம் அணை தனது முழு கொள்ளளவான 124 அடி எட்டியிருக்கிறது. இது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கிருந்து உபரி நீராக அங்கு அணைக்கு நீர் வரத்து 2000 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வரும் உபரி நீரை அப்படியே 2000 கனஅடியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் தூத்துக்குடி மாவட்டத்துடைய தெற்கு பகுதி இதெல்லாம் நல்ல பாசன வசதி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்துடைய தெற்கு பகுதி, அதேபோல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு இன்று மற்றும் நாளை இந்த 2 நாட்கள், இந்த 21ஆம் தேதி இந்த 3 நாட்களுக்குள் உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான மழை, ஒரு மழையாவது மிக சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர மழை படிப்படியாக அதிகரிக்கும். காற்று சுழற்சி நகரத்தான் மழை அதிகரிக்கும். அந்த காற்று சுழற்சி மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி, ராமநாதபுரம், டெல்டா மாவட்டங்கள் இந்த பகுதிகளெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த காற்று சுழற்சி மற்றும் அந்த கிழக்கு காற்று காரணமாக அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரத்தான் தென் மாவட்டங்களில் மழை அறவே இல்லாத பகுதியில் கொஞ்சம் அதிகரிக்கும், படிப்படியாக அதிகரிக்கும். 21ஆம் தேதிக்கு பிறகு மழை முற்றிலும் குறைந்துவிடும். தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், வட உள் மாவட்டம், கொங்கு மண்டலம் இந்த பகுதியிலெல்லாம். நன்றி, வணக்கம். நாளை அல்லது இன்று மாலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். இன்று மாலை வானிலை அறிக்கையில் விரிவான வானிலை அறிக்கை எந்த பகுதியில் மழை பெய்கிறது, இன்னும் எந்த பகுதிக்கு நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை விரிவான வானிலை அறிக்கையாக மாலை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.